ராமர் கோவிலுக்கு அருகே 10,000 சதுர அடி நிலத்தை பாலிவுட் நடிகர் அமிதாப் பச்சன் வாங்கியுள்ள செய்தி ரசிகர்கள் மத்தியில் பேசுபொருளாகி வருகிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ராமர் கோவில் சிலை பிரதிஷ்டை விழா வரும் 22ஆம் தேதி கோலாகலமாக நடைபெற உள்ளதை தொடர்ந்து பிரதிஷ்டை விழாவில் பங்கேற்க பல்வேறு முக்கிய தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பிரபல பாலிவுட் நடிகர் அமிதாப் பச்சன் அயோத்தியில் ராமர் கோவில் அமைந்துள்ள இடத்திற்கு அருகே 10,000 சதுர அடி நிலத்தை சுமார் 15 கோடி ரூபாய்க்கு வாங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த இடத்தில் 5 நட்சத்திர ஹோட்டலோடு மிக பிரம்மாண்டமான வீடுகள் கட்டப்பட உள்ளதாகவும் 2028ஆம் ஆண்டிற்குள் அவை கட்டி முடிக்கப்பட்டு விடும் என்றும் தெரிய வந்துள்ளது. நடிகர் அமிதாப் பச்சன் அயோத்திக்கு அருகே நிலம் வாங்கியிருப்பது பாலிவுட்டில் தற்போது பேசு பொருளாக மாறியுள்ளது.